ஹாய் காய்ஸ், நான் மகிமை ட்ரெடிஷ்னல் ஹேர் ஆயிலேருந்து பேசுகிறேன். இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கெல்லாம் இளநரை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் இந்த மகிமை ட்ரெடிஷ்னல் ஹேர் ஆயில் தான். இதில் எந்த கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணுறதில்ல. இதில் வந்து கருஞ்சீரகம், கசலாங்கண்ணி, கருவேப்பிலை, செம்பருத்தி, மருதாணி போன்ற 20 நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம மகிமை ஹேர் ஆயிலில் சம்மர் ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ 299க்கு விற்கிற 200 ml வந்து இப்போ 200 rupeesக்கு ஷிப்பிங் ஃப்ரீ. தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இதை நாங்கள் ஹோம்மேடாக செஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இந்த ஆயில் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். எங்களோட கஸ்டமர் டீம் வந்து உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வரணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி இந்த இளநரை வந்து பாய் சொல்லணும்னா மகிமைக்கு ஹாய் சொல்லிடுங்க. பாய்.